என்னடா இது எப்ப பார்த்தாலும் சொம்மி மாதிரி வருவா, இன்னைக்கு பார்த்து மூட்டை முடிச்சு கட்டின்னு ரெடி ஆகுறாளே, சரி இல்லையே. எங்க கிளம்பிட்டா? நாளைக்கு வேற வீக் ஆஃப்னு புலம்பிட்டு இருந்தா ஒரு வேளை லீவ் கொடுத்துட்டாங்களோ, என்ன மட்டும் விட்டு அம்மா வீட்டுக்கு போக ரெடி ஆகுறாளோ, சரி இல்லையே. நம்ம ஒரு அட்டண்டன்ஸ் போட்டுற வேண்டியதா. ஐ ஜாலி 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 ஜாலி. மம்மி மம்மி நானும் வர, விட்டுட்டு போயிடாத மம்மி. ஒரு பெரிய மனுஷன் அவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருக்க, இந்த வீட்டுல யாருக்குமே பொறுப்பே கிடையாது. பாரு, எல்லாம் ஒண்ணு கூட்டிட்டாங்க. இனி ஊருக்கு அதெல்லாம் பேச ஆரம்பிச்சு விடிய விடிய பேசுவாங்களே கடவுளே. எதனா ஒரு உருப்படியான விஷயத்த பேச போறீங்களா? ஒன்னும் இல்ல. இன்னைக்கு சிவராத்திரி தான் போ. வீக்கெண்டாம புருஷனும் பொண்ணாட்டியும் வெளியில போயிட வேண்டியது, நல்லா மூக்க பிடிக்க கொட்டிக்க வேண்டியது. அம்மா வீட்டுக்கு வந்த நமக்கு அதே உப்பு சொப்பு இல்லத சாப்பாடு கூட்டி சாவடிக்க வேண்டியது. மனுஷன் திம்பானா இந்த சொத்தை. That is that little princess. தாத்தா, முதல்ல உன் பொண்ணுக்கு ஒரு சமையல் புக்கு வாங்கி கொடு. ஓகே, bye friends.